ஹலோ எவ்ரிவான். நீங்க முட்டி மடக்கி நீட்டும் போதோ, இல்ல படிக்கட்டு ஏறி இறங்கும் போதோ, இல்ல வேற ஏதாவது வேலை செய்யும் போதோ, உங்க முட்டில இருந்து டிக் டிக்னு சத்தம் வந்துகிட்டே இருக்கா? அந்த சத்தம் வரதுனால உங்க ஜாயிண்ட்ல ஏதாவது இஷ்யூஸ் இருக்கும்னு நீங்க கவலைப்படுறீங்களா? இந்த முட்டில இருந்து வரக்கூடிய சவுண்ட் எதனால வருதுன்னு பாத்தீங்கன்னா, முட்டியில இருக்கக்கூடிய சினோவியல் ஃப்ளூயிட், அந்த சினோவியல் ஃப்ளூயிட்குள்ள நடக்கக்கூடிய கேஸ்ட்ரஸ் எக்ஸ்சேஞ்ச்னால வரக்கூடிய ஒரு சவுண்ட் தான் இந்த டிக் டிக் சவுண்ட். இந்த சவுண்ட்னால ஏதாவது இஷ்யூவான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இது வந்து நார்மல் பிசியாலஜிக்கல் ப்ராசஸ். ஆனா இந்த சவுண்ட் கூட உங்களுக்கு வலியோ வீக்கமோ இருந்துச்சுன்னா அது எலும்பு தேய்மானம்னால இருக்கலாம், இல்ல லிகமெண்ட் இன்ஜுரினால இருக்கலாம், இல்ல கார்ட்லேஜ் இன்ஜுரினால கூட இருக்கலாம். ஸோ உங்களுக்கு சவுண்டு கூட உங்களுக்கு வலியோ வீக்கமா இருந்துச்சுன்னா அது ஃபர்தரா எவாலுவேட் பண்ணி ட்ரீட் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம்.